வணக்கம் மக்களே. ரோஹித் சர்மா சின் ரெக்கார்ட் அலாட் நவ். ரோஹித் சர்மா இரண்டாவது வீரராக ஒருநாள் போட்டியில் அதிவேக 10,000 ரன்களை கடந்துள்ளார். முதலில் விராட் கோலி 205 இன்னிங்ஸிலும், இரண்டாவதாக ரோஹித் சர்மா 241 இன்னிங்ஸிலும், மூன்றாவதாக சச்சின் டெண்டுல்கர் 259 இன்னிங்ஸிலும், நான்காவதாக சௌரவ் கங்குலி 263 இன்னிங்ஸிலும், ஐந்தாவதாக ரிக்கி பாண்டிங் 266 இன்னிங்ஸிலும். இந்திய ஒருநாள் அணியில் 10,000 ரன்களை கடந்த 6வது வீரர் ரோஹித் சர்மா. ஒருநாள் போட்டியில் ஆசிய கோப்பையில் அதிக சிக்சர்கள் அடித்த பட்டியலில் ஷஹீத் அஃப்ரிடியை பின்னுக்கு தள்ளி 28 சிக்சர்களுடன் ரோஹித் சர்மா முதலிடத்தில் உள்ளார். இரண்டாம் இடத்தில் ஷஹீத் அஃப்ரிடி 26 சிக்சர்கள், மூன்றாம் இடத்தில் சந்தன ஜெயசூர்யா 23 சிக்சர்ஸ், நான்காம் இடத்தில் சுரேஷ் ரெய்னா 18 சிக்சர்ஸ். ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி 2 பேரும் சேர்த்து ஒருநாள் போட்டியில் 86 இன்னிங்ஸில் 5000 ரன்களை அடித்துள்ளனர். ரோஹித் சர்மா ஒருநாள் போட்டியில் அதிக சிக்சர்கள் பட்டியலில் 256 சிக்சர்களுடன் மூன்றாம் இடத்தில் உள்ளார். நன்றி. இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.